அழகா நான் விஎஸ் பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சீரிஸோட நேம் வந்து ஐ காட் ரீஇன்கார்னேட்டட் ஆஸ் எ ஸ்லைம்னு சொல்லக்கூடிய சீரிஸோட சீசன் 4 எபிசோட் 10 தான் நீங்க நம்ம பார்க்க போறோம். அதனால நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா உங்களால முடிஞ்ச சாப்பிடுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம அது கூட இருக்க விளக்கணும் வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தது வீடியோல நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பா இந்த எபிசோடு வேற லெவலா இருக்க போகுது. ஏன்னா இதனால் வரைக்கும் என்னுடைய கமெண்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அனிமேக்கு ஹீரோவை கெத்தா காமிச்சு சொல்ல ப்ரோன்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. நான் கெத்தா காமிச்சு என்னங்கிற பிரயோஜனம்? ஹீரோவை காமெடி பண்ண வச்சு அவனுங்க தான் கடுப்பேத்திட்டு இருக்கானுங்க. ஸோ ஏமால எந்த விதமான தப்பும் கிடையாது. ஸோ இந்த எபிசோட்ல கெத்தா காமிப்பானுங்க. ஸோ அதுக்கேற்ற போல ஃபயர் எபிசோடு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாம பொறுமையா தொடர்ச்சியா பாருங்க. இது முன்னாடி போட்ட எபிசோட் பார்க்காதவங்க போய் பார்த்துடுங்க. சரிங்க சமயத்தோட கதைக்குள்ள போலாமா? இப்போ மரியாதை நம்ம பக்கம் யோசிச்சுட்டு இருக்கா. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க டீமன்லா ட்ரீமரும். பட் இருந்தாலும் உண்மை என்னன்றதை நான் உனக்கு தெரிய வைக்கணும்ல. நான் உனக்கு அதை கற்றுக் கொடுக்குறேன். நீ எல்லாத்தையுமே தப்பான முடிவை எடுத்து போயிட்டு இருக்க மரியாபெல். இதோடைய முடிவில் என்ன ஆகும்னு தெரிய மாட்டேங்குது உனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ நேருக்கு நேரு சண்டை போட ரெடியா இருக்காங்க. சிவனுக்கு ஒரு பக்கம் பார்த்தா அவனுடைய ஆப்பனட்டா யூகி வந்துட்டான். அவங்க ரெண்டு பேருடைய ஃபைட் ரொம்ப தரமா இருக்கும். பட் ஆனால் சிவனை பொறுத்த வரைக்கும் யூகி ரொம்ப வீக்கானவன் தான் நினைச்சிட்டு இருப்பா. எந்த விதமான மேஜிக் பவரும் கிடையாதுன்னு. ஆனால் தலைவன் இப்போ மரியாபெல்லுடைய கண்ட்ரோல இருந்து அட்டாக் பண்ணுவோம் பாருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவனுக்கே டஃப் கொடுப்பா. அடுத்த கட்டம் ஒரு ரகம் இருக்கு, அதை பாப்பீங்க. நம்ம காப்டா அதுக்கப்புறம் பார்த்தா தன்னுடைய ரங்காவை பயன்படுத்தி அவனுடைய ஃபார்மை மாறுவான். அப்புறமா பார்த்தா அவன் கூட சண்டை போடுற நைட்டு பயங்கரமா சண்டை போடுவான். டீமன்லா ட்ரீமரும் கூட்டத்தில் இருக்க எவனையும் விட மாட்டேன்டா, நான் தாண்டா உன் ஆப்பனட்னு சொல்லிட்டு இவன் கத்திட்டு இருக்கான். டேய் இப்பதான்டா பேசிட்டு இருக்கேன், அதுக்குள்ளே அட்டாக் பண்றேன். டீமன் லாடுக்கு நான் படி வாங்க போறேன்டா. இன்னொரு பக்கம் பார்த்தா ஹீரோவும் அந்த நைட்டு எங்கேயும் நான் பார்த்திருக்கேனே. கண்டிப்பா இவங்க எல்லாரையுமே மரியாதை தான் கண்ட்ரோல் வச்சுட்டு இருக்கா. காயே நீ போயிட்டு சண்டை போடுறான்னு சொல்லிட்டு இவ சொல்ல. அப்புறம் பார்த்தா அவன் முன்னாடி இருக்கிற இன்னொரு பைபிள் ஹீரோ அட்டாக் பண்ண வருவான். ஹீரோ அவனை பார்த்து ஷாக் ஆவான். காயேவா இவன் அந்த ஹீரோ பாச்சே. அது சரி, ஆனா இவன் ஆல்ரெடி மொத்தமா அவனையே இழந்துட்டான் அப்படின்னு அவன் கிட்ட அட்டாக் பண்ண வந்து அடுத்த செகண்ட் ஹீரோ அவனை சாம்பல் ஆக்கிடுவான். இதை பார்த்த மரியாதைக்கு ஒன்றும் புரியல. உனக்கு ஃபைட் பண்றதுக்கு ஆசையா இருந்துச்சுன்னா அது ஏன் கூட பண்ணு, தேவலாம எதுக்கும் ஆள் அனுப்புறேன். இதை பார்த்த மரியாதைக்கு ஒரே அதிர்ச்சி. இதுக்கு வாய்ப்பு இல்லை, என்னடா பவர் இது? நீ அவனை கொண்டுட்டியா? என்ன கேட்கறேன்? இதுக்குதான் ஒரு டீமன் லாட பகச்சு கூடாதுன்னு எல்லாருமே உன்னை வான் பண்ணிருப்பாங்க. என் உண்மையான பவர் என்னன்றது தெரியாம வந்துட்டு மோதிடியா? அடுத்தது நீ தான் மரியாபெல் ரோசோ அப்படின்னு ஹீரோ உன பக்கம் வேற லெவலா நின்னுங்கிறான். ஆளாளுக்கு அவங்க பங்குக்கு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. மரியாபெல் உன பக்கம் யோசிச்சுட்டு இருப்பான். அட்டேங்கப்பா ஒரே ஒரு அட்டாக்ல காயாவை தூள் ஆகிட்டான். நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இவனுடைய அப்போ உண்மையான பவர் இன்னும் ரிலீஸ் பண்ணலையா மொத்தமா? இந்த ஒரு சூழ்நிலையில கண்டிப்பா என்னால எப்படி டீமன் லாட ஃபுல் கண்ட்ரோல் எடுக்க முடியும்? என்னால முடியாது, ஆனாலும் ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க அடுத்த செகண்ட் அங்க ஏதோ ஒரு மேஜிக் வேவ் வரும். ரஃபேல் சென்சி ஒரு பக்கம் மரியாபெல் ரோசோ வந்து மேஜிக் காலை பயன்படுத்திருக்கான். அப்போ வெளியில இருந்து யாரோ ஒருத்தங்க இவளுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம காவிரோ அண்டு நம்ம ஷியோன் இவங்க ரெண்டு பேருக்குமே அவங்களுடைய பாடி ரொம்ப ஹெவி ஆகுறது மட்டும் இல்லாம அவங்களால அவங்களையே வந்து பாத்துக்க முடியல, அவங்களுடைய ஆப்பனன்ஸை கூட தடுக்க முடியல. இதுக்கான ரீசன் ஹீரோ கண்டுபிடிச்சிருப்பான். இது ஹோலி ஃபீல்டு தானே. சரியா சொன்னேன், டீமன்ஸா இருக்கிற உங்களுக்கு ஹோலினாலே செட் ஆகாதுல. ஸோ இதுவும் ஒரு என்னுடைய டெக்னிக் தான். உன்னை டேரக்டா என்னால் அடிக்க முடியாது. ஸோ எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் பண்ணி தான் உன்னை அடக்க வந்திருக்கேன் டீமன்லா டீமரும். இது எல்லாத்துக்கும் ரீசன் உயிரை எடுக்க. அவ்வளவுதான். டீமன்ஸும் ஹியூமன்ஸும் வெவ்வேறு விதமான ஆட்கள். ரெண்டு பேருக்குமே எப்பவுமே செட் ஆகாது. அதனாலதான் உன்னை கொல்லணும்னு ஆசைப்படுறேன். நீ சொல்றது சரிதான். அதனாலதான் நீ இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ண அதை தடுக்க எனக்கு தெரியாதா அப்படின்னு ஹீரோ அதை எடுத்து ஒரே செகண்ட்ல ஷாக் ஆயிடுவா. நீ இப்படி எல்லாம் பண்ணுவோன்னு எனக்கு நல்லா தெரியும் மரியாபெல். இங்க பாரு, இதுக்கு முன்னாடியே 7 டெட்லி கிளர்க்ஸ்ல அண்ட் ஹோலி சர்ச்சில் இருந்த எல்லாரையுமே நான் ஆட்டம் காண வச்சிருக்கேன். ஸோ நீலாம் எனக்கு ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நான் எவ்வளவோ பேரை சந்தித்து அட்டாக் பண்ணி அவங்க எல்லாரையும் எனக்கு மண்டி போட வச்சிருக்கேன். அதுவும் அவங்க பண்ண தப்புக்காக மட்டும்தான். ஸோ இப்போ நீ மட்டும் எனக்கு எவ்வளவு தூரம்? ஸோ இப்போ நீ அவங்கள பயன்படுத்தி சண்டை போடுறதை விட நீயாவே என்கிட்ட வந்து சண்டை போடு. அவ உன்ன பக்கம் கடுப்புல யோசிச்சுட்டு இருப்பான். அட கடவுளே, அப்போ எல்லாத்துக்குமே இவன் சமாளிக்கிற லெவலுக்கு டேலண்ட் வச்சுட்டு இருக்கான். விட மாட்டேன், இந்த முட்டாள்களை இந்த உலகத்தை ஆள விட மாட்டேன். அப்போ எனக்கு வேற வழி இல்லை, நான் பின்வாங்க போறதில்ல. ஒன்னையும் மொத்தவங்களும் எல்லாரையும் கொல்ல போறேன். சரிவா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ உன பக்கம் பவர்லாம் வச்சுக்கிட்டு ரெடியா இருக்கான். இன்னொரு பக்கம் பார்த்தா அவ தன்னுடைய கிரீடுன்ற அந்த ஒரு பவரை அதிகப்படியாக பயன்படுத்தி ஹீரோவை சுற்றி ஒரு டொர்னேடோவை உருவாக்கிடுவான். ஹீரோ அதில் மாட்டினா சிவன் உன்ன பக்கம் கவனத்தை செதற விடும் போது யூகி உன பக்கம் உன்னுடைய ஆப்பனட் மேலே தான் நீ கண்ண வைக்கணும், வேற எங்கே பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு அடிப்பான். அவளே எதிர்பார்க்க மாட்டான். டீமன்லா ட்ரீமரோ உன்னை நினைச்சு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கேன். ஸோ இந்த ஒரு விஷயத்தை கூட உன்னால் தடுக்க முடியாத லெவலுக்கு இவ்வளோ இருக்கேன். நான் தான் உன்னை குறைச்சி மதிப்பிட்டேன். பட் இருந்தாலும் அது நினைச்சது சரிதான் நினைக்கிறேன். நீ அவ்வளோ பெரிய டீமன்லாம் கிடையாது, நல்லா மாட்டிக்கினியான்னு சொல்லிட்டு அவ கேட்க. நல்லா தான் மாட்டினேன், பட் இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஆட்டம் ஆடலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் இவ்வளோ காமெடி பண்ணிட்டு இருக்கேன். இதுதான் உன்னுடைய ஸ்ட்ராங்கஸ்டான ஸ்கில்லேவா? வேற எதுவும் இல்லையா உங்ககிட்ட? என்னடா பண்ற? நான் கேட்டது உன்னுடைய யூனிக்கான ஸ்கில்ல பயன்படுத்தி என்னை கொல்ல ட்ரை பண்ணினேன். அதுக்கப்புறம் பார்த்து ரஃபேல் சென்ஸுக்கும் அவன் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை கணிச்சு சொல்லும். அந்த வாய்ப்புல பார்த்து ஜெயிக்கிறதுக்கான வழி வெறும் 0% கிட்டே இருக்கு. என்னுடைய அனலைசிஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு உண்மையா சொல்லட்டா மரியாபெல், இந்த ஒரு சண்டையை பொறுத்த வரைக்கும் நீ தோத்து போக போற. உனக்கான ஜெயிக்கிற வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கு. நீ என்ன பவரை பயன்படுத்தினாலும் அது என் மேல ஒர்க் ஆகாது. இப்படி எல்லாம் நடக்கக்கூடாது, நான் விட மாட்டேன்டா. எங்க பாரு மரியாபெல், நான் உனக்கு கடைசி வார்னிங் கொடுக்குறேன். உனக்கு கொலை பண்றதுல எனக்கு ஆசை இல்லை. ஒரு ஆர்டினரியான பொண்ணா நீ வேற
வேற எங்கன்னா வாழ்றதுக்காக நான் உன்னை போட்டுன்னு விடுறேன். இதை கேட்ட உடனே அவளுக்கு நான் எப்படியாப்பட்ட ஆளு, இவன் எனக்கு உயிர் பிச்சை போடுறான், நான் இதுல தோத்து போகவே விட மாட்டேன், நான் மட்டும் இதுல அடங்கிட்டேன்னா எல்லா நேஷனும் இப்போ இவனுக்கு கீழே போயிடும், அப்புறம் என் தாத்தா ஏமால வச்ச நம்பிக்கையை பழா போயிடும், விட மாட்டான்டா உன்னை அப்படின்னு இன்னும் பார்த்தா வெறியா கத்திக்கிட்டே அவளுடைய மொத்த பவர் ரிலீஸ் பண்ணி அட்டாக் பண்ண போறா. எனக்கு தான் எப்பவுமே விக்டோரி வேணும். இப்பதான் ஹீரோ புரிஞ்சுக்கிறான், கண்டிப்பா காயன்னு சொல்லக்கூடிய இதுக்கு முன்னாடி இருந்த அந்த பையன் கிட்ட பயன்படுத்தின அதே சக்தியை தான் இப்போ முழுமையா அவர் ரிலீஸ் பண்றா. அதுக்கப்புறம் பார்த்தா ரஃபேல் சென்சேவும் மரியா பெல்லோடைய இண்டிவிஜுவலான பிசிக்கல் எபிலிட்டி எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவருடைய யூனிக்கான ஸ்கில்ல இருக்கிற கிரேடு கூட ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஹீரோவும் அவளுடைய ஸ்ட்ரென்த் எல்லாத்தையுமே என்சான்மெண்ட் பண்ணிருக்கான். டீமன் லார்ட் ரீமோரோ செத்து போடான்ற மாதிரி அவன் சொல்ல. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இடையில சண்டை நடக்கும். அந்த ஒரு சண்டையில பார்த்தா அவ பெரிய குத்த அப்ப ஹீரோ தடுத்துட்டு அவர் கையில இருக்கிற எல்லா விதமான சக்திகளையும் உள்ள எழுப்பான். நான் தான் உங்ககிட்ட சொல்றேனே, நீ பயன்படுத்துற எதுவும் என் மேல வேலை செய்யாது. உடனே பார்த்தா அவளால் எதுவுமே பண்ண முடியாம அவன் ஹீரோ கிட்ட தோத்து போயிடுவான். கவலைப்படாத, வழியே இல்லாத சாவு நான் உனக்கு கொடுக்குறேன், அப்புறமா நீ எனக்குள்ள இருப்பேன் அப்படின்னு அவன் பார்த்துட்டு இருக்கும் போது திடீர்னு பார்த்தா அவன் சிரிப்பா. என்னடா பார்த்து யூகி வந்துட்டு ஹீரோவை அட்டாக் பண்ணுவ பாருங்க. சிவனை அடிச்சுட்டேன், பெரிய சேதறவங்க நடக்கும், ஹீரோவுக்கு டஃப் கொடுப்பாங்க, எல்லாரும் பார்த்து வாயை குழப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ யூகியை வந்து முழுமையான கண்ட்ரோல் எடுத்திருக்காங்க நம்ம மரியாபெல். அதனாலதான் இப்போ இவன் மரியாபெல் கிட்ட இருக்கிற மொத்த சக்தியும் மொத்தத்துக்கு யூகி கிட்ட இருக்கிற அந்த பிசிக்கல் ஸ்கில்லும் ரெண்டுமே சேர்த்து இப்போ அவனுக்குள்ள இருக்கு. டீமன் லார்ட் ரீமோரோ பரவாயில்ல, நான் எதிர்பார்த்தது காட்டிலும் நிறையவே ட்ரை பண்ணேன். பட் இருந்தாலும் என் கிட்ட தான் முக்கியமான ஒருத்தர் இருக்காங்க யூகி, இவனை வச்சு உன் கதையை நான் முடிக்கிறேன். ஸோ ரஃபேல் செஞ்சு அதுக்கப்புறம் முக்கியமான விஷயத்தை ஹீரோ கிட்ட சொல்லுவாங்க. இண்டிவிஜுவலான யூகியோடைய பவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. அதுக்கான ரீசன் மரியாபெல் ரோசோ தான். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம மரியாபெல் அந்த இடத்த விட்டு தப்பிப்பான். ஹீரோக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஷியோன் பக்கம் பார்த்தா படுத்து கிடக்க, ஹீரோ காப்டாவை பார்க்க அவனை பக்கம் திணறி சண்டை போட்டுட்டு இருக்கான். ஸோ யாரடா நடுவில் கவனிச்சுட்டு இருக்க, என்ன பார்க்க மாட்டேறான்னு சொல்லிட்டு ஹீரோ க்ளோஸ் அப்ல யூகி வந்து நிப்பான் பாருங்க. சீரியத்தை எடுத்து ஒரே ஒரு கையை வெட்டி எடுத்துருவோம். ஹீரோவே இதை எதிர்பார்த்துருக்க மாட்டான். டேய் காமெடி பண்ணதுரா யூகி, உண்மையிலே நீ தானே இது. இதுக்கான ரீசன் வந்து யூகி கிட்ட ஆன்டி ஸ்கில்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷலான எபிலிட்டி இருக்கு, அதை தவிர வேற எதுவும் இல்ல. அந்த ஒரு ஆன்டி ஸ்கில்ல வச்சு தான் அவன் இத்தனை வேலையும் பண்றான். ஹீரோவும் இவன்கிட்ட எந்த விதமான ஸ்பெஷல் எபிலிட்டியும் எந்த விதமான மேஜிக் பவரும் இல்லைன்றது இது நாள் வரைக்கும் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இவனுக்குள்ள இப்படி ஒரு ஆன்டி ஸ்கில் இருக்கா. கண்டிப்பா அது எல்லாமே நான் பண்ற அட்டாக் எல்லாமே டிஃபெண்ட் பண்ணக்கூடியதாச்சு. ஆன்டி ஸ்கில்னா ஹீரோ எந்த மாதிரியான அட்டாக் பயன்படுத்துறானோ அந்த மாதிரியான அட்டாக் வந்து அதுக்கு எதிராகவே பயன்படுத்தும். ஸோ அதை தான் இங்க பண்ணுவான். அதாவது மேஜிக்கா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாச்சும் அட்டாக் பண்ற விஷயமா இருந்தாலும் சரி, ஸோ அதுக்கேற்ற ஆன்டி ஸ்கில்ல வந்து யூபியால பயன்படுத்த முடியும். டேய் உங்ககிட்ட இது வரைக்கும் யூனிக் ஸ்கில் இருக்குன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லடா, நீ ஒரு மோசமானவடா. டேய் நான் ஒன்னும் போய் சொல்ல, நான் தான் முன்னே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், என்னுடைய பிசிக்கல் எபிலிட்டி எல்லாமே கொஞ்சம் அதிகமா இருக்கும், அதை மட்டும் நீ கண்டுக்காதுன்னு. அப்புறமா ஹீரோ கையை வர வச்ச உடனே ஸ்வாட வெளியே எடுப்பான். அடுத்த கட்டமா கூட ஸ்வாட் சண்டை போட போறான். பரவாயில்ல, ஸ்வாடு நல்லா தான் இருக்கு பார்க்க, ஆனா என்ன வெட்டர் லெவலுக்கு அது நல்லா ஒர்த்தானதான். அடுத்த கட்டமே இவனுக்குள்ள நடக்கிற சண்டை எல்லாம் உன பக்கம் அங்க இருக்கிற சுத்தி இருக்கிறவங்க பாப்பாங்க. ஏப்பா கிராண்ட் மாஸ்டர் உண்மையிலே என்ன பாச்சு அவருக்கு, அந்த குட்டி பொண்ணு இருந்தாலும் அவளுடைய கண்ட்ரோல்ல தான் யூகி இருக்காரு. இப்போ கண்டிப்பா அவ தான் அவளை பயன்படுத்திட்டு இருக்கணும். இதுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன இங்க நடக்குதப்போ இன்னொரு பக்கம் பார்த்தாலும் யூகியோடைய சபார்டினேட்டும் இங்க பாருங்க, கிராண்ட் மாஸ்டர் யூகி எப்பவுமே நமக்கு துரோகம் பண்ண மாட்டாரு, அதை மறந்துடாதீங்க, அந்த பொண்ணுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்காரு அவரு. இப்போ அவர் நம்ம திரும்பி வர வைக்கிறது என்ன பண்றது, அவர் தான் அங்க ஃபுல் கண்ட்ரோல் இருந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு. அது உண்மைதான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நடக்கிற சண்டையே அங்க வேற லெவலில் இருக்கும் ஹீரோவுக்கும் யூகிக்கும். ஸோ யூகி சூப்பரா அந்த சோட வச்சு சண்டை போடுவான். ஹீரோ சண்டை போடும் போது யோசிப்பான், இவன் சூப்பரா எல்லாத்தையும் தடுக்கிறான். இதுக்கான ரீசன் அவனா சண்டை போடாம அவளுடைய மென்டல் இன்டர்ஃபரன்ஸ்னால சண்டை போடுறான். ஸோ அதில் நான் தலையிட்டு அதை கலைக்காம கண்டிப்பா இவனை என்னால் தோக்கடிக்க முடியாது. ஸோ நான் அவனை கணிக்க ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோ ட்ரை பண்ணாலும் அவனுடைய ஆன்டி ஸ்கில் அதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்குது. ஸோ இதனால அடுத்த கட்டமாக அவன் கிட்ட வந்து அட்டாக் பண்ண வரும்போது அப்புறம் அவனுடைய மூவ்மெண்ட் அடுத்த கட்டமாக எந்த அட்டாக்ல போய் முடிய போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஹீரோ அதுல இருந்து தப்பிக்க. ஸோ யூகியோடைய அட்டாக் தரமா இருக்கும். பதிலுக்கு ஹீரோ கொடுக்குற அட்டாக் ரொம்ப பெருசா இருந்தாலும் யூகிக்கெல்லாம் அது ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஆயிடுவான். அதுக்கப்புறம் பார்த்தா ஃபைனலாக கிட்ட வந்துட்டு ஒரு பெரிய அட்டாக் பண்ணுவாங்க வருவான். அதாவது ஒரு புகை மூட்டத்தை உருவாக்கிட்டு பாய் பாய் டேமலா ட்ரீமரோ அப்புறம் பார்க்கலான்ற மாதிரி இன்னொரு பக்கம் அவன் சொல்லிட்டு இருக்கும் போது கிட்ட வந்து அட்டாக் பண்ண வருவான். ஆனால் நம்ம ஹீரோ உடனே பார்த்தா அந்த ஸ்வாட தடுத்துருவான். இதை பார்த்து யூகி ஷாக் ஆவான். இதுக்கப்புறம் நீ என்ன காயப்படுத்த முடியாது, உன்னுடைய கையை வச்சு தான் என்ன அட்டாக் பண்ண முடியும். என்ன இங்க நடக்குது, என்னடா பண்ண உண்மையை தெரிஞ்சுக்கணியா, யூகியோடைய வெப்பன்ஸ் என்னால உடைக்க முடியாது, பட் ஆனா என்னால அதை டிஃபெண்ட் பண்ண முடியும். இருந்தாலும் என்னுடைய பெரிய அட்டாக்கை அவனால டிஃபெண்ட் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஸ்ட்ராங் பேக்குன்னு ஒரு அட்டாக்கை பயன்படுத்துவோம். ஃபைனலா அந்த அட்டாக் அவ்வளவு பெருசா இருக்கும். அது யூகி மேல பட்டு அடுத்த செகண்ட் யூகியோடைய உடம்புல பெரிய அடி ரத்தம் தெரிக்குது. இந்த ஸ்ட்ராங் பிரேக்கை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அல்டிமேட் ஸ்கில்லா இருக்கிற வல்டோரா கிட்ட இருந்து நான் எடுத்தது. ஸோ இப்போ வந்து ரஃபேல் செஞ்ச ஒரு ரிப்போர்ட் கொடுக்குது. இப்போ நீங்க பயங்கரமா அவனை சேதாரம் படுத்துறதில்ல, இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அவன் சுய உனக்கு வர மாதிரி தெரியுது. அவனுடைய ஆன்டி ஸ்கில் அந்த விஷயத்துல செயல்பட ஆரம்பிக்குது. ஹீரோ யோசிக்கிறான், அப்போ இவனை கொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அதுதான் ஆசைப்படுறேன், பட் இருந்தாலும் எனக்கு வேற வழி இல்லை. ஹீரோ அதுக்கப்புறம் அப்ரைசல் பண்ணி பார்க்க அவன் உடம்புல வந்து மரியாபெல்லுடைய கிரீடுன்ற அந்த பவர் கோர் எல்லாமே சுத்திட்டு தான் இருக்கு. ஸோ அது திரும்பியும் ஒன்றிணைஞ்சு அவனை ஃபுல் கண்ட்ரோல் எடுத்து ஹீரோக்கு எப்படி இருந்தாலும் பிரச்சனையா தான் ஆக போகுதுன்றதுனால ஹீரோ அவனை கொல்றதுக்காக போவான். அந்த டைம் பார்த்தா யூகியோடைய சப்பார்டினேட் கூறுகளை போது ப்ளீஸ் டீமன்ல டீம் அவர் எதுவும் பண்ணாதீங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, கிராண்ட் மாஸ்டர் யூகியை விட்டுருங்க. அவன் ரொம்ப ஆபத்தானவன்பா, அவன் கண்ணு முன்னாடியே தானே எல்லாரையும் அடிச்சிருந்தா பார்த்தல. இல்ல அவன் தான் கண்ட்ரோல் பண்ணியிருந்தான், கண்டிப்பா அவர் நினைச்சா அவர் கண்ட்ரோல்ல வந்துருவாரு, அவரை பத்தி எங்களுக்கு தெரியும், ப்ளீஸ் கிராண்ட் மாஸ்டர் யூகி ஏஞ்சிக்கோங்க, உங்களுக்காக நாங்க எல்லாருமே இங்க போராடிட்டு இருக்கோம், நீங்க சாக கூடாதுன்னு சொல்லிட்டு உன்ன பக்கம் அவ கத்துட்டு இருக்கிற சமயத்துல இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த இடத்துல இருக்கிற ஆர்கியாலஜிஸ்ட் எல்லாருமே வந்து ஆமா ககாரி சொல்றது உண்மைதான், இங்க பாருங்க கிராண்ட் மாஸ்டர் யூகி, கண்டிப்பா நீங்க எங்களுக்கு எப்பவுமே துரோகம் பண்ண மாட்டீங்க, கண்மொழிங்க. ஹீரோவா
என்னடா எங்க கூத்து நடக்குது, அவன் கெட்டவாடா அப்படின்ற மாதிரி தானே எனக்கு எப்பவுமே போர்ட்ரேட் ஆகும், அவன் சூழ்ச்சி பண்றதுல கில்லாடிடா, உங்களால தெரியாதா அவனை பத்தி அப்படின்னு ஹீரோ காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அந்த டைம்ல கூட. அப்பதான் பார்த்து கிராண்ட் மாஸ்டர் யோக்கியும், ஹே காய்ஸ், கிராண்ட் மாஸ்டர் யோக்கி நீங்க திரும்பி வந்துட்டீங்க, உண்மைதான் என்ன மன்னிச்சிடுங்க, நீங்க எல்லாரும் எனக்காக போராடினதுனால தான் நான் திரும்ப வந்திருக்கேன், என்னடா இப்படி மாறிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரே செகண்ட்ல ஹீரோ சகாயிடும். அவங்க எல்லாருமே பார்த்து கிராண்ட் மாஸ்டர் யோக்கியை விசாரிக்கிறாங்க. எல்லாருக்கும் அவர் நன்றி சொல்றான், உங்களுடைய வாய்ஸ் கேட்டதுனால தான் எனக்கு திரும்பவும் என்னுடைய சுயநினைவுக்கு நான் வந்தேன். அங்க நடக்கிற பாச மலர்லாம் பார்த்துட்டு ஹீரோக்கு அதுக்கப்புறம் அங்க எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு நினைப்பு வந்துருச்சு. எப்படின்னா போங்கடா டே, என்னடா டென்ஷன் எடுத்துக்கிறீங்க, ஆரம்பத்தில் பண்ணி இந்த பிரச்சனை இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் யோகி என்னோட எனிமி எப்பவுமே கிடையாது, பட் இருந்தாலும் இந்த மாதிரி தப்பான ஆளுங்க கூட போய் வேலை பார்க்கறது எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் அந்த நைட்டை பிடிச்சிருவான் ஹீரோ. பிடிச்சிட்டு அவனுக்கு என்ன உண்மைன்றத புரிய வைப்பான். மரியாவலுடைய அந்த கிரீடுன்ற பவரை கேன்சல் பண்ணிட்டேன். ஸோ அவனை பொறுத்த வரைக்கும் கிளெண்டான்னு சொல்லக்கூடிய லம்ப ஹினட்டாவோடைய சபநெட்டா இருக்கிறவன் இறந்துட்டான். ஸோ அவளுக்காக பழி வாங்க போறதுன்னு சொல்லிட்டு டீமன் லார்டு அழிக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. ஸோ இதுக்கு இடையிலேயே பார்த்தாலும் ஹீரோவும் கிளெண்டாலாம் உயிரோட தான் அங்கே இருக்கா, நீ என் கூட வந்து நான் அவளை பார்க்கலாங்க. காப்டாவும் ஆமா தலைவர், ஆரம்பத்துல இருந்து இவர்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன், இவன் கேட்காம என்ன வந்து சண்டை போட்டுட்டு இருக்கான், பைத்தியக்காரம்னு எவ்வளவு சொன்னாலும் விட மாட்டான், ஆரம்பத்துல இருந்து இதான் சொல்லிங்கிறான் அவனுக்கு, இப்ப மட்டும் சமாதானம் ஆகிறான் பாரு அப்படின்னு அவன் கத்திட்டு இருக்க. ஹீரோவும் யோகி அதுக்கப்புறம் வந்து ககாலி ஹீல் பண்ணிட்டு இருக்கான். அவன் ரெக்கவர் ஆயிட்டான். சாரிடா ரீமரோ, கொஞ்சம் பிரச்சனை குத்துட்டேன், நீ எப்படி என்ன காப்பாத்திட்டேன், எப்பா இவனை உடனே நம்பிட கூடாது. அதுக்கப்புறம் எல்லாரும் நல்லா இருக்கும் போது ஹீரோ கிட்ட யூகியும் வந்து கேட்பான், ரீமரோ மரியாவல் எங்க இருக்கான்னு உன்னால ட்ராக் பண்ண முடியுமா, நீ அவளை தோக்கடிக்க போறியான்னு. அவன் எவ்வளவு பெரிய வேலையை பார்த்திருக்கான், பத்ததுக்கு அவ என்ன கண்ட்ரோல்ல வச்சிருக்கா, என்னுடைய ஆன்டி ஸ்கில்லை பயன்படுத்தி எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி விட்டேன். அவன் முன்னாடியே போயிட்டு அதை நான் பெருமையா காமிக்கணும்ல, அது சரி. இப்போ அவ கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு பிளான் பண்ணிட்டு இருப்பான், ஏன்னா இந்த இடத்துக்கு மேல பவர் ஆஃப் சோர்ஸ் இருக்கு. ஸோ அதை வந்து பட்டன் ஆன் பண்ணி விட்டுட்டான்னு வச்சுக்க, இந்த ஃப்ளோர் 1 by 1 உடைய ஆரம்பிச்சு இந்த இடம் ஃபுல்லா வெடிச்சு சேர்த்துடும். அதனால இந்த இடத்த விட்டு வெளியே போயிட்டு அதை அழுத்தது மூலியமா இங்க இருக்கிற எல்லாரையும் ஒரே அடி அழிச்சிடலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்றேன். ஸோ முதல்ல அவளை பிடிக்கணும். ஹீரோ பவர் சோர்ஸ் என்னன்னு கேட்க, அதுக்கு நம்ம கக்காலியும் ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருந்தாலும் இந்த இடத்துல வந்து ஒரு பவர் ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னு. ஸோ அதுக்கிட்ட தான் அவன் போயிட்டு இருக்கான். அதை மட்டும் அவன் பண்ணிட்டானா இந்த சோமா நாட்டையும் மொத்தமா அழிச்சிருவான். அவளை நிறுத்தி ஆகணும். பரவாயில்லையே, ரொம்ப பொறுப்பா இருக்கா இவன், சரிப்பா நீயும் அவனு தானே போறீங்க, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த இடத்த விட்டு கிளம்ப போகும்போது, சிவன் காப்டா இங்க இருக்கிற எல்லாரையும் பத்திரமா வெளியே கூட்டு போங்க, அந்த டார்க் எல்ஃபுக்கு உதவி பண்ணுங்க, எல்லாரையும் பாதுகாப்பா வெளியே கொண்டு வரது உங்களுடைய பொறுப்பு. சிவன் கேப்பா நீங்க எங்க போறீங்கன்னு, நான் வந்து மேல மலிமுக்கு உதவி பண்ண போறேன். அப்புறம் மரியாவல் அவ ஓடிட்டு இருக்கும் போது யோசிப்பா, பிளான் எல்லாம் சொதப்பிக்குச்சு, இருக்கிற கடைசியா முடிச்சிட்டேன்னா மொத்தமா சோழியை முடிச்சிருவேன், அடுத்த கட்டமா நான் எல்லாத்தையும் மீட் எடுத்துருவேன். எக்ஸிட் தெரியுதுன்னு சொல்லிட்டு அவ போக, ஆனா எக்ஸிட் பார்த்தா அங்க இருக்காது. என்ன இங்க ஒண்ணுமே இல்ல, அந்த எனர்ஜி சோர்ஸ் இந்த இடத்துல இருக்கும்னு நினைச்சேன். அப்பதான் பார்த்தா அவ நினைச்சிட்டே இருக்கும்போது எல்லாம் யூகி வருவான். எங்க நீ மேஜிக் கண்ட்ரோல் பண்றதுக்காக பவர் ரியாக்டர் ஒன்னும் கிடையாது கண்ணா, சரியா சொன்னீங்க யூகி மாஸ்டர். யூகி என்ன என்னுடைய கிரீடுன்ற பவர்ல இருந்து வெளியே வந்துட்டியா, சரியா சொன்னேன், இதுக்கு வாய்ப்பே இல்ல, அந்த டீமன்ல ட்ரீமரோ காரணமா இதுக்கு, அப்போ எல்லாம் கிடையாது, நான் ஆரம்பத்துல இருந்து தான் உண்மையிலேயே இந்த வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு நீ என்ன பயன்படுத்திட்டு இருக்கதா நினைக்கிறல. சோ நீ என்னதான் பிளான் பண்ணிட்டு இருக்கன்றத நான் கூட இருந்து பாத்துக்கிறேன், சும்மா நீ என்ன கண்ட்ரோல் எடுத்துக்கிற மாதிரி நான் நடிச்சிட்டு இருந்தேன் தெரியுமா. இதை கேட்டவ ஷாக் ஆயிடுவா, என்னடா சொல்ற, இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல. உண்மைதான், எனக்கு ஆன்டி ஸ்கில்னு ஒரு பவர் இருக்கு. சோ அதை பயன்படுத்தி நான் எப்பயும் என்ன விடுவிச்சுக்கிறேன், சும்மா இங்க ஒரு ஆக்டிங்க தான் போட்டேன், இது என்னால கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாது யூகி, அது எப்படி பண்ண இப்படிதான் சொல்லிட்டு அவ பயன்படுத்த சக்தியை இவனுடைய ஆன்டி ஸ்கில் மூலியமா வெளிப்படுத்த அவ வாயடிச்சு போயிடுவா. இன்னொரு பக்கம் பார்த்தா எல்லா விதத்துலயும் நான் ஏமாத்துட்டேன்னு சொல்லிட்டு அவ கடுப்புல யூகி கிட்ட கத்திட்டு இருக்கான். ஆனா யூகியும் இங்க பாரு, இந்த உலகத்தை நான் வந்தப்பவே ஆரம்பத்திலேயே எனக்கு ஆன்டி ஸ்கில்ன்ற ஒன்ன நானே உருவாக்கினேன், எனக்காக நீ உருவாக்கினியா. ஆமா, சும்மா நான் வந்துட்டு எந்த பவர் எல்லாமே எல்லாருக்கிட்டும் ஈஸியா சேர்த்து போகிறதுக்கா. ஸோ எல்லாருக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் நானே எனக்காக ஒன்று உருவாக்கினேன். ஸோ உன்னுடைய கிரீடு பவர் கூட என் மேல ஒர்க் ஆகுதுக்குண்ணா, ஏன்னா இந்த உலகம் என்னுடைய விளையாட்டு களம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கொண்டுடுவான் பாருங்க. என் ஆம்பிஷன் என்ன தெரியுமா, இந்த உலகத்தை ஆளக்கூடிய கிங்கு நான் மட்டும்தான், இங்க நான் தாண்டா மரியாவல், நீ என்ன குறைச்சி மதிப்பிட்டு நான் விட மாட்டேன், நான் இங்க ராணியாக வந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பக்கம் கடைசி நிமிஷத்துலயும் தான் கிட்ட இருக்க எல்லா பவரையும் பயன்படுத்தி இவனை கண்ட்ரோல் பண்ணலாம் ட்ரை பண்ணுவான். ஆனா தலைமை பார்த்தா நீ என்னன்னா பயன்படுத்த அதெல்லாம் என் மேல ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த பவர் மொத்தமா அவன் அப்சர்வ் பண்ணுவான். இதுக்கு வாய்ப்பு இல்ல, என்னுடைய எல்லா விதமான கிரேடியும் நீ எழுதிட்டு இருக்க, அது ஏன் பவர். ஆமா, ஆனா இப்போ அது உனக்கு இல்ல. சோ பாவம், நீ இவ்வளவு சின்ன வயசுலயே பெரிய கனவோட இப்படி பாவமா சாகுறது எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு, மன்னிச்சிடு, லக்கு இருந்தா இன்னொரு முறை பார்ப்போம் அப்படின்னு அவனுடைய பாடி அங்கேயே வச்சுட்டு அவன் கிளம்புவான். மரியாவல் இறந்துட்டான். இதுக்கப்புறம் யாரடா வில்லன்ற மாதிரி எனக்கு ஒரு யோசனை. அடுத்த கட்டமா பார்த்தா மல்லிமே அவளுடைய ஃப்ரெண்டு டிராகன் எதிர்த்து நிக்கிட்டு இருக்கா. அதோட இந்த எபிசோட முடிக்கிறாங்க. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டுங்க, கமெண்ட்டையும் போட்டுருங்க. எனக்கு அடுத்த கட்ட வில்லன் யாருன்றது தெரியல. இந்த டிராகன் இந்த மல்லிமை கூட சேர்ந்துட்டு ஹீரோ வந்து போட்டு தள்ளுறான்னு வச்சுங்களேன், அடுத்தது கிராண்ட் வில்லாவா இருப்பானா, அவனையும் போட்டு தள்ளுற வேற என்னதான் இந்த சீசனை முடிஞ்சிருமா அப்படின்ற மாதிரி ஆயிடுது எனக்கு. சரிங்க, என்னதான் நடக்க போகுதுன்றத பொறுத்து வந்து பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுமா.